பாசுரம் 28. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தொன்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து ஒன்றன்னை பிறவி பெருந்தினை புண்ணியம் யாமுடைவோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா ஒன்றனோடு உறவேல் நமக்கிங்கொழிக்க ஒழியாது அறியாது பிள்ளைகளோம் அன்பினால் ஒன்றன்னை சிறுபேழை தனவும் சீறி அருளாது இறைவா நீ தாராய் பறையெல்லோ எம்பாவாய். குறை எதுவும் இல்லாத கோவிந்தனே, பசுக்களை ஓட்டி சென்ற காட்டை அடைந்து உண்போம். அறிவில்லாத ஆயர்குலத்தில் நீ பிறந்து வாழ்வதனால் புண்ணியம் அடைந்து விட்டோம். உன்னோடு எமக்கு இங்கு ஏற்பட்டுள்ள உறவினை உன்னாலும் எங்களாலும் அழிக்க முடியாது. அறியாத சிறுமிகளான நாங்கள் அன்பினால் உன்னை சிறிய பெயரால் அழைத்தமையினால் கோபம் கொள்ளாதே. இறைவனே, நீ பறை தருவாயாக. பாசுரம் 29. சிற்றும் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குளத்தில் பிறந்தனே குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாதே. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா இற்றைக்கும் ஈழேல் பிறவிக்கும் முன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மற்றேலோர் எம்பாவாய். கண்ணனி, விடியற்காலை பொழுதில் இங்கு வந்து உன்னை வணங்கி உனது அழகிய தாமரை திருவடிகளை போற்றுவதற்கான காரணத்தை கேட்பாயாக. பசுக்களை மேய்த்து உண்ணும் குளத்தில் பிறந்த நீ எங்களை உன்னுடன் குற்றவேலுக்கு ஏற்றுக்கொள்ளாமல் விடுவது தகாது. இன்று தரப்படும் பறையை பெறுவதற்கான மட்டும் நாங்கள் வரவில்லை. என்றென்றும் 7 பிறவிகளும் உன்னுடன் உறவு கொண்டவர்களாக விளங்குவோம். உனக்கே நாம் அடிமையானோம். எங்களுடைய பிற ஆசைகளை நீக்குக என்று ஆண்டாள் வேண்டுகிறார். பாசுரம் 30. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்றிரஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை யனி புதுவை பை கமல தன் தெரியல் பட்டபிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் 2 மாழ்வரை தோலை செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கு திருவருள் பெற இன்புறுவர் எம்பாவாய். மரக்களம் மிதக்கும் கடலை கடந்த திருமாலை திங்களை போன்ற முகமுடைய ஆய்ச்சியர் சென்று வணங்கி பறையை பெற்றனர். திருவல்லிபுத்தூரில் தோன்றிய பசிய தாமரை மலர் மாலை அணிந்த பெரியாழ்வாரின் மகளான ஆண்டாள் பாடியவை 30 பாக்கள். இத்தகைய தமிழ் பாமாலையை நாள் தவறாமல் தொடர்ந்து ஓதுபவர்கள் 4 தோள்களை பெற்றுள்ள சிவந்த கண்களையுடைய முகத்தனை கொண்ட திருமாலின் அருளால் எங்கும் அவனது அருளை பெற்று இன்பம் அடைவார்கள். கணபதி